என்ன எனக்கு ஒரு சந்தேகம். ஆரம்பிச்சியா? தலையில முடிச்சா தலை முடிச்சு சொன்னாங்க, கையில முடிச்சா கை முடிச்சு சொன்னாங்க, கால்ல முடிச்சா கால் முடிச்சு சொன்னாங்க, நெஞ்சில முடிச்சா அடுத்து என்ன கேட்க போறீங்க எனக்கு தெரியும். கேட்டே அவனை அதிகமா பேச போடு. என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. நம்ம சேனல் புதுசா ஆரம்பிச்சிருக்கோம். பேர் சிடிஎம் செல்லம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டாலே சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.